வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சைல்டு கேர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தொடர்ந்து இருமல் இருந்துக்கிட்டே இருக்குது, வறட்டு இருமலாகவும் இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக ரிசல்ட் ஒரே நாளில் உங்களுக்கு தெரியும். இதுக்கு நமக்கு தேவையானது மிளகு, அப்புறமா ஒரு வெற்றிலை, துளசி இலைகள். இது நார்மல் துளசியும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைனா கருந்துளசியும் எடுத்துக்கலாம். எதுனாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம், ரெண்டுமே எஃபெக்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம வெற்றிலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய காம்பை நம்ம நீக்கிடணும். பொதுவாக கொழுந்து வெத்தலையாக வாங்கிக்கோங்க, இல்லைன்னா பின்னால் இருக்கக்கூடிய அந்த பெரிய நரம்பையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய காம்பை நம்ம தூர எடுத்துடலாம். துளசி இலைகள்லையும் 4 இலைகள் தான் நமக்கு தேவைப்படும். இது எல்லாத்தையும் மொத்தமாக நம்ம எடுத்து வச்சு மென்று சாப்பிடணும். அந்த சாறு வந்து நல்லா தொண்டையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா விழுங்குங்க. பொதுவாக நம்ம துளசி இலைகளை சாப்பிட்றப்போ வறட்டு இருமல் உடனே கேட்டுடும். நம்ம வெற்றிலையோடு சேர்த்து சாப்பிட்றப்போ தொண்டையில் இருக்கக்கூடிய எல்லா வலிகளுமே சரியாயிடும். இதையெல்லாம் நம்ம சேர்த்து வச்சு நல்லா மென்று சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு 2 தடவை கூட நீங்கள் சாப்பிடலாம். நல்லா சிறப்பான எஃபெக்டான மருந்தாக இருக்கும். தொண்டை வலி சரியாயிடும், தொடர் இருமலும் உங்களுக்கு வரவே வராது. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.